நம்ம கடையில என்னென்ன ப்ராடக்ட் எப்படிலாம் நீங்க வச்சு இந்த ஃபுட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கரெக்டா இருக்குங்க. சொல்றாங்க. நம்ம வந்து பிரெட் ஆம்லேட்டு, மேகி, டீ, காஃபி, லெமன் சோடா, லெமன் ஜூஸ் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு கொடுக்குறோங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிறதுல ரீதியாக நமக்கு மேகி, பிரெட் ஆம்லேட்டு, சாப்பாடு எது கேட்டாலும் வெரைட்டி ரைஸு, மீல்ஸ் இந்த மாதிரி எதுவுமே இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா பண்ணி கொடுத்துறது. ஆனால் பிரெட் ஆம்லேட், மேகி யூஸ்வலாக நம்ம எப்பவுமே போட்டு கொடுத்துருவோம். ரெகுலராக எல்லா கஸ்டமரும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது இல்லாமல் நம்ம டீ தூள் சேல் பண்ணிகிட்ருக்கோம் கவர்மெண்ட்டோடது. அது இல்லாமல் வர ப்ராடக்ட், அதாவது கூலிங் டீ, மின்ட் டீ, லெமன் டீ, இந்த வெரைட்டியான டீலாம் நிறைய போட்டு கொடுத்துட்ருக்கோங்க. டீயை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவோங்க. ஓகே ப்ரோ, இப்போ இந்த டீ தூள் இருக்குங்க. சரிங்க பிரதர். இது எப்படி ப்ராடக்ட்டு என்ன எப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? சொல்கிறேங்க. அதாவது இது வந்து டான்டி கவர்மெண்டோட ப்ராடக்ட்டுக்காங்க. குறிஞ்சி கோல்டுன்னு சொல்லி ப்ராடக்ட். ஆர்த்தோடெக்ஸ் சிடிசி பிளெண்டர்னு சொல்லி ஒரு பாரம்பரிய மெத்தடு இருக்குங்க. அதாவது பழங்கால மெத்தட்லயே அரைக்கிறது, சிடிசிங்கிறது இப்போ நியூ மெத்தடு. அதிக கிரேடும் பிரிச்சு கொடுக்குங்க. இதுல ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் கவர்மெண்ட் நமக்கு சேலிங் கொடுக்குது. நான் அதோட ஒரு டீலருங்க. அதனால நான் அந்த தூளை நான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேங்க கடையில. அதாவது வந்து இது ஒரு நல்ல குவாலிட்டி, கெமிக்கல் இருக்காதுங்க. ஸ்ப்ரேவும் பண்ண மாட்டாங்க, ப்ரொடக்ஷனுக்காக எதுவுமே பண்ண மாட்டாங்க. யூஸ்வலா அவங்க சேலிங் மட்டும்தான், அட்வர்டைஸ்மெண்ட் எதுவும் இருக்காதுங்க. நம்ம கொடுக்கறத நல்ல ப்ராடக்டா கொடுக்கணும்னு சொல்லி நான் இதை எடுத்து பண்ணிட்டு இருக்கேங்க சேலிங்ல. ஒவ்வொன்றுக்கும் வேரியேஷன் இருக்கு, ரேட் வேரியேஷன். அதை நீங்க பாக்கெட்டை பார்த்தாவே தெரியுங்க. டீ தூள் எதா இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ண ஓகேதாங்க. அடுத்து அதுல இருந்து லோ குவாலிட்டிங்கிறத இது வந்து 300 rupees per kg வருங்க. இது வந்து 330, அதோட ஒரு 30 ரூபாய் ஜாஸ்தி தான் வருங்க. 330 300 rupees கவர்மெண்ட் ப்ரைஸ் பண்ணுங்க. அப்புறம் கிரீன் டீ சேல் பண்ணுறோங்க. கிரீன் டீ இது 250 grams 200 rupees பிரதர். யூசேஜ் மெத்தடு நம்ம நீங்கள் நேரில் டீ சாப்பிட்றப்பயோ இது இருந்தால் நம்ம சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நீங்கள் வாங்க, ஒன்ஸ் கடையை விசிட் பண்ணி பாருங்கள், அப்போ தெரியுங்க. அப்புறம் இப்போ உங்களுக்கு வந்து பிரெட் ஆம்லேட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போட்டு கொடுத்துருங்க. அதோட டேஸ்ட் உங்களுக்கு எப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ அந்த காடை முட்டை அதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ காடை முட்டை நாங்கள் பார்த்தோம். சரிங்க. அது எல்லாமே அது எப்படி அது எதுக்கும்லான்ற அது எதுக்கு வேண்டி நீங்கள் வச்சிருக்கீங்க? அது உடம்புக்கு நல்லதுங்க பிரதர். இந்த பெரிய முட்டை சாப்பிட்றத விட அந்த சின்ன முட்டையில புரோட்டீன் ஜாஸ்தியா இருக்குங்க. அதை வந்து மேக்சிமம் நமக்கு கூட அவ்வளவு தெரியாது. வெளியில இருந்து வரவங்க நிறைய கேட்க தொடங்கிட்டாங்க. அதனால நம்ம கடையில அது ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷா வச்சுட்டு இருக்கோங்க. அதை வந்து ஆஃப் ஆயில் போடுறதும் சரி, பாயில் பண்ணி கொடுக்கறதும் சரி, இன்னொன்னு ஆம்லேட் போட்டு கொடுக்கறதும் இருக்குங்க. 3 டைப்லயே செஞ்சு கொடுக்குறோம். அப்புறம் இது மாத்திரம் தாங்க. அப்புறம் அவங்க ஃபுட் எதுவும் அரேஞ்ச் பண்ணாலும் செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்க போய் மற்ற டூரிஸ்ட் பிளேஸை பார்த்துட்டு வரதுக்குள்ள அவங்களுக்கு எந்தெந்த ஸ்பாட் போகணுமோ அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாங்க. இந்த ஸ்பாட்டுக்கு போங்க, இப்படி இப்படி இருக்கும் அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுக்குறோம். அனுப்பி விட்டு அவங்களுக்கு ஆர்டர் பேர்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி இதுவும் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ எல்லா ஸ்பெஷல் ஐட்டமும் இங்க எல்லாமே வச்சிருக்கீங்க. ஆமாங்க. அப்ப வர கஸ்டமரை நீங்க எப்படி டீல் பண்றது? இந்த இதெல்லாம் ஒன்று வச்சிருக்கீங்களா? ஆமாங்க. வர கஸ்டமர் அவங்க கேட்கற பொருள் இல்லைங்காம அது வந்து நீங்க கொடுப்பீங்க. கண்டிப்பா. அது கண்டிப்பா நீங்க எப்படி இது பண்ணுவீங்க? அது கொஞ்சம் நம்மகிட்ட இருக்க பொருளை அவங்களுக்கு எவ்வளவு பெஸ்டா கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுப்போங்க. அதுவும் இல்லாம எங்களுக்கு அவங்க ஒரு தடவை வந்துட்டு போறது மட்டும் முக்கியம் இல்ல, அவங்க ரெகுலரா வரணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல அவங்க எது அந்த மாதிரி மெத்தட்ல அவங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அவங்களோட சந்தோஷத்தின் பேர்ல தான் நம்ம பொருள் எல்லாம் பண்ணி கொடுக்கறது. அப்படி எது குறை இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷன்ல கேட்டு நம்ம என்னங்கிறத திருத்திக்கிறது, ஃபீட்பேக் கேட்டு நம்ம திருத்திக்குவோம். அந்த மாதிரி இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்க, எப்படிங்கிறது சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்லியா தான் பழகுவோங்க. ஃப்ரெண்ட்லியா, அதாவது நீங்க என்ன கேட்டாலும் நம்ம பதில் சொல்லலாம். இந்த வால்பாறையோட டூரிஸ்ட் ஸ்பாட் எப்படி என்னங்கிறது எது கேட்டாலுமே நம்ம சொல்லலாம். அதுக்குண்டான கைடன்ஸ் யாரா இருக்காங்க, பர்சன் யாராரு என்னங்கிறது நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அவங்கள நீங்க டைரக்டா கான்டாக்ட் பண்ணீங்கன்னா என்னென்ன பிளேஸ் போகணுமோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரீசெண்டா அப்டேட் என்ன, இப்போ இங்க வெதர் கிளைமேட் என்ன அப்படிங்கிறது எதா இருந்தாலுமே நமக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன், அதுல கால் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க வர்றதுக்கு முன்னாடியோ ரூம்ஸ் அரேஞ்ச் பண்றதா, ஃபுட் எதுவும் அரேஞ்ச் பண்றதா எதா இருந்தாலுமே சொல்லுங்க, நம்ம பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் சொல்றேன். இன்னொன்று நம்பர் வந்து 8903146394. இதுதாங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரு. கான்டாக்ட் பண்ணாலும் நம்ம ஜிபே, ஃபோன்பே, ஆன்லைன் எந்த பேமெண்ட்டாக இருந்தாலும் இருக்குங்க. நீங்கள் ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். டீ தூள் வேணும்னாலும் சென்ட் பண்ணுறதுக்கு நம்ம கொரியர் சார்ஜோட நீங்கள் இது பண்ணாலும் நாங்கள் அட்ரஸ் மட்டும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ணுவோம்.
ஆர்கானிக் ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. டீ தூள் எல்லாமே நிறைய பிராண்டடான ஐட்டம்ஸ் தான் வச்சிருக்காங்க. குவாலிட்டியா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம நிறைய டீ தூள், நிறைய கிரீன் டீ அந்த மாதிரிலாம் நிறைய வச்சிருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா இங்க வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்க வந்து வாங்கி ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் நீங்க அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா மட்டும் போதும். மத்தபடி அவங்க எதுவும் சொல்லல. நீங்க வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மொபைல் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு அதே மாதிரி இந்த மாதிரி பார்சல் ஏதாவது வேணும்னு